ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா அமெரிக்காவில் ஜார்ஜியா ஸ்டேட் கேபிட்டல்னு பில்டிங் இருக்குங்க. ஸோ அங்கே தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இது ஒரு பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸு. இங்கே தான் கவர்னரும் இருக்கார். இங்கே நம்ம ஏன் வந்திருக்கோன்றதை வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. கவர்னர் எங்களுக்கு 10 o'clock காலையில் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. பட் ஆனால் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணது என்னென்னா சீக்கிரம் வாங்க, ஏன்னா இங்கே செக்யூரிட்டி நிறைய இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பப்ளிக் டூரிஸ்ட்லாம் வருவாங்க. ஸோ நிறைய பேர் இருக்கிறதுனால செக்யூரிட்டி கொஞ்சம் டைம் எடுக்குன்னு சொல்லி வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இப்போ உள்ளே வந்துட்டோம். ஓ வா, எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த பில்டிங் பார்க்குறதுக்கு இன்னும் ஒரு ஹிஸ்டாரிக்கல் அந்த இது தெரியுது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பில்ட் பண்ணியிருக்காங்க இது. இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள்னே சொல்லாங்க. நமக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் வாழ்கிற எல்லா ஒரு தமிழர்களுக்கும் இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். ஜார்ஜியா ஸ்டேட் கவர்னர் மிஸ்டர் பிரையன் கெம்ப் ஜான்வரி 15 தமிழ் தை பொங்கல் தினமாக அறிவித்து பாராட்டு சான்றிதழ் கொடுத்துருக்காருங்க. இதுக்கு பேர் கமெண்டேஷன் சொல்லுவாங்க. ஸோ அதை ரிசீவ் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி நாங்களாம் வந்திருக்கோம். எங்களுக்கு முன்னாடியே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க, எங்கே நம்ம நிற்கணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்ததுனால நாங்கள் முன்னாடியே அங்கே வந்துட்டோம். இங்கே ஜாலியாக நாங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அங்கே இருக்கவங்களே எங்களெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. இவ்வளோ முயற்சி பண்ணி நிறைய பேர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க, எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன மாதிரி இது சொல்லிட்டு நிறைய பேர் அதுக்கு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம். அவங்க ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. தமிழ் மொழி இவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இருக்குது, இது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மொழின்ற மாதிரிலாம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தோம் அவங்களுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, இங்கே நம்ம லேடிஸ்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம ட்ரெடிஷ்னல் சாரீஸ்லாம் வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ இதுவுமே அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ்லாம் எல்லாம் கேட்டுட்டு நல்லா இருக்குது, இந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க, இந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகாக இருக்குது, எல்லாம் சூப்பராக வந்திருக்கீங்க, அவங்களோட கலாச்சாரத்தை இதுலேருந்தே எங்களுக்கு தெரியுது, நீங்கள் எவ்வளோ நீங்கள் அது இப்போ பாதுகாக்கிறீங்க, எப்படி கண்டினியூ பண்ணுறீங்கன்றது. எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் அந்த தருணம் இப்போ வந்தாச்சு. இங்கே பாருங்கள், கவர்னர் வராங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கவர்னர் தை திருநாளுக்கு கமெண்டேஷன் கொடுத்தது, அதுக்கப்புறம் அவர் கூட நம்ம ஃபோட்டோ எடுத்தோம். ப்ளஸ் கடைசியில் நம்மளுக்கு கையும் கொடுத்தாரு. அது மறக்கவே முடியாது. என்ன பண்ணுறீங்க? ஓ ஓகே ஓகே ஓகே, ஃபோட்டோ கீழே தேடுறீங்கன்னு. என்ன பண்ணுறாங்க இப்போ நம்ம ஸ்டேட் கேபிட்டல் பில்டிங் சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பிள்ளைங்களுக்காக ஸ்பெஷலாக அரேஞ்ச் பண்ணியிருக்காரு டாக்டர் கிருஷ்ணன். அண்ட் நம்ம ஏடிஎம் சார்பாக நம்ம போயிட்டு கேபிட்டலில் சுற்றி பார்க்க போகிறோம். எல்லாரும் நம்ம கூட அப்படியே சேர்ந்து வாங்க. சிட்டி மேயர்ஸ்லாம் கூட வந்திருந்தாங்க. இவர் சுவானி சிட்டி மேயருங்க. நான் எங்கள் கூட நல்லா இன்ட்ராக்ட் பண்ணாங்க. அப்புறம் கங்க்ராச்சுலேஷன்ஸ்லாம் சொல்லிவிட்டு இது ரொம்ப எங்களுக்குமே ஒரு பெருமையான தருணம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். கவர்னர் மீட் பண்ணுறதுல இட்ஸ் நாட் அ ஜோக்குங்க. இது எவ்வளோ முயற்சி பண்ணி இது நடந்திருக்குன்னா உண்மையிலே இது ஒரு பெரிய விஷயங்க. அகெயின் தேங்க்ஸ் ஃபார் டாக்டர் இந்திர கிருஷ்ணன், அகெயின் ஏடிஎம் ஃபவுண்டர், பிரசிடென்ட்ஸ் எல்லாருக்கும் மிக்க நன்றி. அன்றைக்கி ஆஃப்டர்நூன் நடந்த ஹவுஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆர்டரில் மிஸ்டர் மேட் ரீவ்ஸ், ஜார்ஜியா ஸ்டேட் ரெப்ரசன்டேட்டிவ்ங்க. ஸோ அவர் நம்ம வந்தது, அதுக்கப்புறம் நம்ம தமிழ் கலாச்சாரம், நம்ம எவ்வளோ பழமையான மொழி, அதை பற்றிலாம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. நீங்களே பாருங்கள். Thank you, Mr. Speaker. House colleagues, if you saw the second largest group here today, it was the Tamil community here in Atlanta. They were here at the Capitol through Dr. Indra Krishnan, who is on the State Board of Healthcare Workforce and faithfully serves as a Doctor of the Day here at the Capitol. He's a gastroenterologist in Gwinnett County. The Tamil community, they are in India, Sri Lanka, and other countries. They are 100 million people strong. They have a culture that is over 3,000 years old with culture and language, and they are keeping that moving forward here in Georgia through a school in Forsyth County. There is a Christian church in my area in the Tamil community that has reaped what is sown by the Apostle Thomas, who traveled to India back 2,000 years ago, and the good news has come back to Georgia through the Tamil community in Gwinnett County. So let's salute them for 3,000 years of heritage that they are here. They're celebrating Ponga, which is the equivalent of Thanksgiving in their culture. They are thankful to be at the People's House today. Thank you, Tamil community. Thank you, sir. Thank you, sir. Thank you.
கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு வந்து டூர் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க நாங்கள் சுற்றி பார்க்குறதுக்காக. இங்கே ஒரு ஆஃபீஸரும் எங்களுக்காக கூட அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அவர் தான் இப்போ எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு என்னென்ன இருக்குது, என்ன மாதிரி இதெல்லாம் ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்லாம் இங்கே நடந்திருக்கு அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் ஒன்று சொன்னாங்க. இப்போ நம்ம கீழேருந்து பார்க்கும்போது மேலே இருக்கிறது அந்த இது தான் நாங்கள் வந்து டாப்புன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அது கிடையாது, அதுக்கு மேலே ஒரு இது இருக்குது, ஃப்ளோர் இருக்குது, அதுதான் வந்து டாப்பு. ஸோ அந்த ஃபால் சீலிங் மாதிரி தான் இருக்கும். இதுக்கும் அதுக்கும் ஒரு நடுவில் வந்து ஒரு லேடர் மாதிரி வச்சு மேலே போகிறதுக்கு ஒரு இது இருக்குங்க. பட் ஆனால் என்ன ஸ்டோரினா, லைக் முன்னாடி இது வந்து நிறைய அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. லைக் மேரேஜ் எல்லாம் கூட நடந்திருக்கு. பட் அதுக்கப்புறம் நிறைய பேர் கொஞ்சம் அடிபட்டுருது, இந்த ரொம்ப நேரவாக இருக்கிறதுனால மேலே போகும்போது அது அடிபட்டுறதுனால அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க பப்ளிக்கு அப்படின்ற மாதிரி சொன்னார். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இங்கே டூருக்கு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு பழைய ஞாபகம் வருது. நம்ம இண்டஸ்ட்ரியல் டூர்லாம் போகும்போது நம்ம சுற்றி பார்ப்போம்ல, அந்த ஞாபகம் வந்தது நம்மளுக்கு. இந்த பையன் பாருங்கள், முன்னாடி என்ன நினச்சிட்டேன், நானும் இங்கே ஒரு ஆஃபீஸர் நினச்சிட்டேன் நம்ம கெட்டப்பை பார்த்து. இல்லைப்பா தம்பி, நானும் உன்ன மாதிரி தான் சுற்றி பார்க்க வந்தானோன்னு அவங்களுக்கே ஒரு சிரிப்பு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம மேலே தோல் மேலே கைப்பட்டு ஜாலியாக ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. Georgia? Oh, okay. So which school you? What? The museum school. Oh, museum school? Okay, nice. ரொம்ப கஷ்டப்பட்டு காலேருந்து இவரை யாருமே எடுக்க மாட்டாங்க. ஃபோக்கஸ் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், ஒரு டிப்பிக்கல் லாகரோட லைஃப் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஃபுல்லாக எவ்வளோ நடக்குது, எவ்வளோ எல்லோரும் என்ஜாய் பண்ணுறாங்க. பட்டு நம்ம ஃபோக்கஸ் எல்லாமே ஃபுல்லாக அந்த வீடியோ எடுக்கணும், நல்ல மூமெண்ட்ஸ்லாம் கேப்சர் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதுலேயே தான் இருக்கும். ஸோ அதனால் நிறையவே நாங்கள் மிஸ் பண்ணுவோம். ஆனாலும் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எங்களுக்கு உங்களால் இதை வந்து பார்க்க முடியாதவங்களுக்கு ஒரு வீடியோவாக நம்ம பண்ணுறோம்ல, அதில் தாங்க எங்களுக்கு மகிழ்ச்சி. இதை நான் ஏன் அழுத்தி சொல்கிறேன்னா, அதை பார்த்துட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டூரில் முடித்த பிறகு எங்களுக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் ரூமில் வந்து உட்கார வச்சாங்க. இங்கே வந்து நீங்கள் இப்போ ஃபர்தராக எதனா கொஸ்டின் இருந்தால் கேளுங்க, இந்த பில்டிங் பற்றி இல்லை ஆஃபீஸ் பற்றின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தார் அவர். இது ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஜாலியாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுங்க. லைக் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து பயங்கர ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிது, கவர்னர் கூட மீட் பண்ணுறது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற அஃபிஷியல்ஸ், மேயர்ஸ் எல்லோரும் கூட இன்ட்ராக்ட் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடச்சிது. ப்ளஸ் இப்போ நம்ம கூட்டிகிட்டு வந்த பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்களாம் வாலண்டியர், அட்லாண்டா தமிழ் மன்றங்களோட வாலண்டியர், நிறைய வந்து ஹெல்ப் பண்ணுற பசங்க இவங்க. ஸோ இவங்களுக்குமே வந்து கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி. அதுக்கப்புறம் ஸ்கூல்லையுமே இது வந்து நல்லா அப்ரிஷியேட் பண்ணாங்க கவர்னர் போய் மீட் பண்ணதுக்காக. சக்கரை பொங்கல் நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே தை பொங்கலுக்காக இங்கே வந்திருக்கோம் இல்லையா? நம்ம தை பொங்கல் சக்கரை பொங்கல் இல்லாமல் எப்படி ரஜினி ரெஸ்டாரண்ட் இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே வந்து சிறப்பான தை பொங்கல், சக்கரை பொங்கல், சுட சுட பொங்கல். அனைவருக்கும் வணக்கம்ங்க. அட்லாண்டாவில் வந்து ஜார்ஜியா கேபிட்டல் ஹில்க்கு வந்திருக்கோம். இன்றைக்கி கவர்னர் கெம்ப் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து தமிழ் தைப்பொங்கல் அண்ட் ஜனவரி 15 அந்த நாளை வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க நமக்கு. அதுக்காக ரிசீவ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து ஒரு நமக்கு முக்கியமான நாள். ஸோ இந்த தருணத்தில் வந்து கவர்னர் கெம்ப் அவர்களுக்கு மிக்க நன்றி சொல்ல விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, இந்த இதை வந்து நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காமிச்ச டாக்டர் இந்திரகிருஷ்ணன் அவர்களுக்கும் மிக்க நன்றி. அது உட்காந்து பேசுங்க, உட்காந்து பேசுங்க. உட்காந்து அரெஸ்ட் பண்ணுவாங்களா? ramscoolworld, please subscribe. டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் தரேன். கவர்னர் அவர் கொடுத்த அந்த சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் அட்லாண்டா தமிழ் மன்றமோட யூடியூப் சேனல், வெப்சைட்டு, எல்லா இன்ஃபர்மேஷனும் நீங்கள் போய் பார்க்கலாம். மக்களே, உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கேருந்து நாங்கள் மகிழ்ச்சியாக விடைபெறுகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.